ஹை காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டிஸ்க்கு கேலிபரை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அப்புறம் டிஸ்க்கு பேட்ஸை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஹோண்டா ஸ்டன்னர், அதாவது ஹோண்டா சைன் அந்த மாதிரி வண்டிகளுக்கும் இதே மாதிரி கேலிபர் தான் வரும். இது எப்படி க்ளீன் பண்ணி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பயுமே ஒரு பிரேக் பேட் எடுத்திங்கன்னா 10,000 கிலோமீட்டர் வரை குறைஞ்சபட்சம் ஓடும். இது வந்து இப்போ 5,000 ப்ளஸ் ஓடி இருக்குது. ஆனால் கஸ்டமர் ரொம்ப தேஞ்சிருக்குன்னு சொன்னார். கஸ்டமர் இல்லை, ஃப்ரெண்டு தான். நாங்களே சர்வீஸ் பண்ணுவோம், ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே. அதான் உங்களுக்கு எப்படி பண்ணுறோன்னு காட்ட போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 12 நம்பர் டீ ஸ்பானர், அப்படி இல்லைனா பவுல் இருந்தால் ஓகே. அப்புறம் ஒரு கட்டிங் பிளேட், இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்காண்டி, வேறு ஒன்றும் இல்லை. டெஸ்டரு இல்லாட்டி வேறு எதாவது கூட இருக்கலாம். 12 நம்பர். தென் 2 போல்ட் வரும் கைஸ், அதை கழட்டினா மட்டும் போதும். இது லூஸாக தான் இருக்குது, கழட்டி மாட்டிட்டோம். இன்னொரு வண்டியும் க்ளீன் பண்ணோம். இதையும் அப்போ க்ளீன் பண்ணுறதுக்காண்டி எடுத்தோம். டக்குனு ஞாபகம் வந்துச்சு, நம்ம தான் யூடியூப் சேனலில் ஸ்டார்ட் பண்ணிட்டோமேன்னு. அதனால தான் போடுறோம். பேக்ரவுண்ட் நைஸாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ், போக போக சரி பண்ணிடலாம். பேடு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப தெரிஞ்சிருக்கு. இது 6,000 தான் ஓடி இருக்குது, அதுக்கே இப்படி தெரிஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு காற்று பின் வரும் கைஸ், அதை எடுக்கணும். எடுத்தால் வெளியே வந்துடும். இதுக்கு தான் டெஸ்டர் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான் கைஸ். இவர் இதுக்கு பின்னு போடல, 2 பின்னு வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, ஒரு பின் தான் வருது. இந்த பின்னை போட்டு காற்று பின் மாதிரி வரும், அதை போட்டு தான் உட்கார வைக்கணும். இவர்கிட்ட பின் இல்லாதனால இப்படியே உட்கார வச்சுருக்காரு. இது கொஞ்சம் ரிஸ்க்கு, பார்த்து விட்டணும். இது இவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரேக் பிடிக்கிறப்போ நாய்ஸ் வருதுன்னு சொன்னார். என்ன காரணம்னா, எல்லா டிஸ்க்கு பேட்லேயும் இந்த மாதிரி ஒரு நடுவில் ஒரு கோடு வரும். அந்த கோடில் தான் நீங்கள் ஓட்டுற டஸ்ட் எல்லாமே உட்காரும். அந்த டஸ்ட்டுனால கூட உங்களுக்கு நாய்ஸ் வரலாம், வர வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதே மாதிரி காய்ஸ், எல்லா டிஸ்க்லேயும் ஒரு பேட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதை பற்றி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு தான் புஷ் பண்ணும், இது இன்னொரு சைடு வந்து இழுக்கும். இழுக்கிற சைடு தான் ரொம்ப தெரியும். இது பார்த்தீங்கன்னா பிஸ்டன் எவ்வளோ வெளியே வந்திருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. காரணம் என்னென்னா, பேடு ரொம்ப தெரிஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இது ஃப்ரீ ப்ளே உங்களுக்கு மாட்டிட்டு நாங்கள் காட்டுறோம். இது ஃப்ரீ ப்ளே எப்படி பண்ணுறது, கேலிபர் ஓவரால்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் அது ஃபுட்டேஜ் இல்லை எங்கிட்ட, காட்டுறோம் கைஸ். இது இப்போ எடுத்து காட்டுறோம் கைஸ். இந்த கிளாம்ப் மூவ்மெண்ட் இருக்கணும் கண்டிப்பாக. இது எப்படி ஃப்ரீயாக வந்துருச்சுன்னா, ஏற்கனவே நாங்கள் ஓவரால் பண்ணோம், சொன்னோம்ல. இதுவே ஓவரால் பண்ணதே 6,000 ஓடினதே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், துருவா. இதுக்குள்ளே க்ரீஸ் பேக்கிங் பண்ணணும். க்ரீஸ் பேக்கிங் பண்ணது 2லேயும் பேக் பண்ணி உட்கார வச்சா தான் ஃப்ரீ மூவ்மெண்ட் இருக்கும். அப்படி ஃப்ரீ மூவ்மெண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு ஜாம் ஆகாமல் மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பேடை நாங்கள் க்ளீன் பண்ணுற வீடியோ காட்டுறோம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்ட போகிறோம் கைஸ். சைட்லலாம் மண் சேர்ந்துருக்குது, உங்களுக்கு தெரியலாம். ஃபுல்லாக தொடச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வாட்டி நாய்ஸ் வராமல் இருக்குங்க. இது ரொம்ப ஒரு 6,000 ஓடும். இந்த கேப் தான் ரொம்ப மெயின். இது தேஞ்ச பேடுன்றனால உங்களுக்கு கேப்பு சின்னதாக தெரியலாம். இதுக்கு முன்னாடி நான் என்னோடய பைக் சொல்லியிருந்தேன் இல்லை, பல்சர் 150 வச்சுருக்கேன்னு, அதை க்ளீன் பண்ணேன். அதை கூட முடிஞ்சால் நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு ஃபுட்டேஜ். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இதுக்குள்ளே தான் பேடு ஓவர் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஏரும் ஃப்ரிக்ஷன் ஆகும். இந்த இதில் பார்த்திங்கன்னா ஓட்டை ஒரு சைடே காணும், அந்த மாதிரி தான் இருக்குது. க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரியான வண்டிகளுக்கு சிலதுக்கு ஒரு சைடு ஓட்டை வரும், ஒரு சைடு வராது, ஓட்டை மாதிரி வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கைஸ், நம்மளுக்கு க்ளீனாக இருந்தால் போதும் அந்த இடம்.
மாதிரி நிறைய பேர் டிஸ்கே பேடு மாட்டுறப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்டன் உள்ளே போக மாட்டேங்குதுன்ட்டு இந்த இதில் திருப்புளியை போட்டு பிஸ்டனுக்குள்ளே வச்சு அமுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் அமுக்கக்கூடாது. இந்த இடத்துல ஒரு தேவையில்லாத ஹோல் சொல்லுவோம். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிஸ்க்கு பிடிக்கிறப்போ அரைகிற சவுண்டு மாதிரி ஒன்று கேட்கும். கரு கரு கருன்ற மாதிரி கேட்கும், நாய்ஸாக வரும். அதெல்லாம் கொஞ்சம் இதாக பார்த்துக்கணும். கைஸ் கேலிபர் க்ளீன் பண்ணுறோம் கைஸ். பேடு க்ளீன் பண்ண மாதிரியே கேலிபரும் க்ளீன் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பைக்குக்கு தான் நல்லது. இதுக்காக நீங்கள் மெக்கானிக்கிட்ட போனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக மினிமம் ஒரு 200 சார்ஜஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. எமரி சீட் எடுத்து நான் சொன்னேன்ல அந்த க்ரீஸ் போட வேண்டிய இடத்துலலாம் க்ளீன் பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட க்ரீஸ் கையில் இல்லை, அதனால தான் போட முடியல. க்ளீன் பண்ணி மட்டும் போட்டுற போகிறோம். இது நம்ம பைக்குன்றனால இப்படி பண்ணுறோம். சப்போஸ் சர்வீக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நாங்கள் நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். அவங்ககிட்ட கேஷ் வாங்கிட்டு நாங்கள் க்ரீஸ் வாங்கியே போட்டுருவோம். சொல்லிடுவோம் அந்த மாதிரிலாம் பண்ணுறோன்ட்டு. அந்த இதில் க்ரீஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இதில் மட்டும்தான் ரொம்ப துருவாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த பிஸ்டனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரஷ்டாக இருக்குன்னு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் இந்த ரஸ்ட்டு உண்டாகி வெடிக்கிறது, இந்த கேப் விழுகும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. கேலிபர் லைஃப் நல்லா வரும். இது க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பழசுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. லைட்டாக இருக்கிற க்ரீஸை பேக் பண்ணி விட்ருவோம். அதே மாதிரி கைஸ் இந்த கேலிபர் வந்து வெளியே எடுத்துகிட்டு இருக்கப்போ தயவுசெய்து இந்த லிவரை மட்டும் ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திருப்பி பிஸ்டன் அமைக்கி உள்ளே வைக்கணும். அது ஈஸி தான், தெரிஞ்சால் ஈஸி, உங்களுக்கு தெரிலனா கஷ்டம். அது வேணும்னா சொல்லுங்கள், பண்ணி காட்டுறோம். இப்போ வேணாம், ஏன்னா நாய்ஸ் ரொம்ப வந்துட்டுருக்கு. அந்த காட்டுற பின் ஒன்று வரும் உள்ளக்கா, அதையும் முடிஞ்சால் க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இதான் ஃபங்க்ஷன் ஆகும். மெயின் ஃபங்க்ஷன் இதுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் வேலை ரொம்ப பண்ணுது. பேட்ஸ் ரெண்டையும் மூவ்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறது தான். பேட்ஸ் வந்தால் திருப்பி ரிட்டன் அனுப்புறது தான். அதுவும் ஹெல்ப் பண்ணும், இதுவும் ஹெல்ப் பண்ணும். இந்த அந்த இதான் திருப்பி ரிட்டன் அனுப்புவோம். இந்த கிளாம்ப், இந்த பின் வந்து பேட்ஸை விலகியே வச்சுக்குவோம். ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அவர் பிஸ்டனை க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஃப்ரெண்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நம்பரு வாங்காதீங்க கைஸ். அதே மாதிரி எமரி சீட் வாங்குறப்போ 150 இருக்கும். அந்த இதில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். உங்களுக்கு ஹார்டாக அந்த டக்குன்னு போகிற வைக்கணும்னா அந்த 150 வாங்கினீங்கன்னா நல்லா. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறோம் கைஸ். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா கைஸ், இந்த ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள், இதெல்லாம் டிஸ்க்கு கூல் ஆகிறதுக்காண்டி வச்சுருக்க ஹோஸ் இல்லை. இந்த இதுலேயே மண் இருக்கிறது உங்களுக்கு பார்க்க முடியும். அங்கங்கே மண் இருக்கும். அந்த மண்ணையும் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும் கைஸ். இந்த ஹோல்ஸ்லலாம் மண்ணாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதை க்ளீன் பண்ணணும். கேமராமேன் இல்லாத காரணத்தினால் நாங்களே கேமரா பிடிச்சிட்டு நாங்களே க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், க்ளீனாக இருக்குது. கொஞ்சம் துணியை வச்சு க்ளீன் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் க்ளீன் ஆகும். இப்போ ஃப்ரெண்டு பண்ணுறாப்புல ஒரு ஹோலாக க்ளீன் பண்ணணும் கைஸ். இதே மாதிரியே இது ஃப்ரீயாக இருக்கிறப்போ வீட்டில் நீங்களே பண்ணிடலாம்.
அப்பப்போ செக் பண்ணுங்கள். இதெல்லாம் செக் பண்ணால் உங்களுக்கு பேட்ஸ் லைஃப் நல்லா வரும். இவனுக்கு டஸ்ட்டு ரொம்ப இருக்கனால தான் பேட் லைஃப் போயிருக்குன்னு எனக்கு தோணுது. இதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் தான் க்ளீன் பண்ணிடலாம். பூரா க்ளீன் பண்ண மண்ணெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இவ்வளோ மண் உள்ளே இருந்தால் சவுத்தம் கேட்காம என்ன கைஸ் பண்ணோம். இப்போ ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. பாருங்கள் ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு திருப்புளி மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு துணியை உள்ளே விட்டு இழுத்திங்கனாலே க்ளீன் ஆகிடும். இதை பேடு பிடிச்சிருக்கிறப்போ ஒரு காற்று பின் மாதிரி நீளமாக ஒன்று எடுத்தார். அதான் இது. இதையும் ஏன் க்ளீன் பண்ணுறோன்னா பேடு ஃப்ரீ மூவ்மெண்ட் ஆகும். இதுக்கும் முடிஞ்சால் லூப் பண்ணணும். க்ரீஸில் ஏதாச்சும் ஒன்று போடணும். நம்மகிட்ட க்ரீஸ் இல்லைன்னு சொன்னேன்ல. ஸோ இப்போதைக்கு க்ளீன் பண்ணி மட்டும்தான் போட போகிறோம். இது கேலிபர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு கைஸ். பாருங்கள் எப்படி இருந்த ரெஸ்ட் எல்லாம் அங்கே ரிமூவ் பண்ணியாச்சு. எமரி சீட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. வெளியே போனீங்கன்னா டீசல் ஊற்றுனேன், அதை ஊற்றுனேன், இதை ஊற்றுனேன்னு கண்டிப்பாக ஒரு 100 ரூபாயாச்சும் சார்ஜ் பண்ணுவாங்க. பாருங்கள் அதெல்லாம் வீட்டில் நீங்களே பண்ணலாம். இது அந்த காற்று பின்னு முடிஞ்சளவு க்ளீன் பண்ணிட்டோம். அதே மாதிரி கைஸ் இந்த காற்று பின்னில் அந்த சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்குல்ல, அது மேல் நோக்கி தான் இருக்கணும் வைக்கிறப்போ. சில பைக்கில் லெஃப்ட் ஆர் ரைட் இருக்கும். லெஃப்ட்டில் இருந்துச்சுன்னா பிஸ்டன் சைடு வர்ற மாதிரி பார்த்து மாட்டணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம் கைஸ். கரெக்டாக மாட்டணும். அப்படி இல்லைன்னா பேடு ரிட்டன் ஆகாது. அது கொஞ்சம் சவுண்டு வரும், பார்த்துக்கணும். பிரேக் பிடிச்சி ஓடும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்கார வச்சாச்சு மேலே பார்க்குற மாதிரி. எங்களுக்கு குருநாதர்லாம் யூடியூப்பில் தான் இருக்காங்க நிறைய பேர். அவங்க சொல்லது தான் இதெல்லாம் அவங்க சொல்லலை, இது நாங்களாகவே கற்றுக்கிட்டது. அவங்க நிறையா சொல்லியிருக்காங்க, பட் மறந்துருப்பாங்க அவங்க சொல்கிறப்போ. அவங்க மிஸ் பண்ணதை நாங்கள் சொல்லணுன்னு தான் அந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணது கைஸ். அவ்வளோதான் கைஸ், உட்காந்துருச்சு. அந்த காற்று பின் இல்லை நம்மகிட்ட. இதே சில வண்டியிலலாம் 5ஆம் நம்பர் அலைங்கி வரும், நம்பர் கூட மாறலாம். அது மாதிரிலாம் வந்துச்சுன்னா அந்த டூல்ஸ்னோ அதை யூஸ் பண்ணுங்கள். பல்சருக்கெல்லாம் 5ஆம் நம்பர் அலைங்கி வரும். இது பேடை இங்கே இந்த இடத்துல தான் நகர்த்தணும், உள்ளே வச்சு நகர்த்தக்கூடாது. நகர்த்தினீங்கன்னா சவுண்டு வரும்னு சொன்னேன் இல்லை முன்னாடி, அந்த மாதிரி வரும். சப்போஸ் புது பேடு போடுறப்போ பிஸ்டன் உள்ளே வைக்கணும்னா பைப் ரெஞ்ச் யூஸ் பண்ணணும். இல்லாட்டி டெஸ்டரோட அப்படி இல்லைன்னா ஸ்டார் திருப்புளியோட ஹெட்டை திருப்பி வச்சு அப்படியே நீட்டாக அடித்தோம்னா உள்ளே போயிடும். கரண்ட்டை கொண்டு மேலே அமைக்கிறாதீங்க கைஸ். லிவரை மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்புறம் உள்ளே வச்சு போக வைக்கிறதுக்குள்ளே. அவ்வளோதான் கைஸ், ஃப்ரீயாக உட்காந்துருச்சு. போல்டை போட்டுவிட்டு மூமெண்ட் இருந்தால் உங்களுக்கு மூமெண்ட் காட்டுறேன் கைஸ். டிஸ்கோட மூமெண்ட், சாரி கேலிபர். இது டைட்டு 90% டைட் வச்சா போதும் கைஸ். ஓவர் டைட் வச்சிங்கன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். சில வண்டியில் என் ஃப்ரெண்டோட அண்ணன் வண்டிக்கே நிறைய பேருக்கு அப்படி ஆகிருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். அவ்வளோதான் கைஸ். லிவர் பம்ப் பண்ணால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக போகும். ஃப்ரீயாக போகுது பாருங்கள். அவ்வளோதான், இப்போ லோட் ஆயிடுச்சு. கேலிபர் லேஸாக மூவ்மெண்ட் ஆகுது, உங்களுக்கு வீடியோவில் கேப்சர் ஆகாது. நான் உங்களுக்கு என்னோடய பைக்கில் மூவ்மெண்ட் ஆகிறத காட்டுறேன் கைஸ். அது கொஞ்சம் ஃப்ரீயாக தெரியும் மேலாப்பில் இருக்கிறதுனால. இப்போ இந்த பைக்கு இதுக்கு முன்னாடி தான் அந்த பல்சருக்கு கேலிபர் ஓவரால் பண்ணோம், க்ளீன் பண்ணது. அப்புறம் பேடை திருப்பி எடுத்து மாட்டினோம். இப்போ இதுக்கு நான் மேலே லிவரை புஷ் பண்ணுறேன், மூவ்மெண்ட் ஆகும் பாருங்கள். மூமெண்ட்டு தெரியுதான்னு தெரில, இதுலேயும் கேப்சர் ஆக மாட்டேங்குது. அந்த இடத்துல ஃப்ரீயாக இருந்தால் தான் உங்களுக்கு மூவ்மெண்ட் ஆகும். அவனுக்கு காட்டினோம்ல அந்த பைக் காட்டின மாதிரி இங்கே ஒரு புஷ் வரும், இங்கே ஒரு புஷ் வருதுல்ல, இந்த 2 புஷ்ஷுக்கும் மெயினாக லூப் பண்ணணும். இது அப்புறம் ஏர் ஸ்க்ரூ கைஸ். இதெல்லாம் வர்ற வீடியோவில் நான் காட்டுறேன் என்ன இதுன்னு. தேங்க்யூ, அவ்வளோதான்.